2021 டிசம்பர் 8ஆம் தேதி நடந்த குன்னூர் ஹெலிகாப்டர் விபத்தில் முப்படை தளபதி பிபின் ராவத், அவரது மனைவி உட்பட 14 பேர் மரணமடைந்தனர். இன்று நினைவு தினத்தையொட்டி ஹெலிகாப்டர் விழுந்த இடத்தில் அமைத்த நினைவு தூணில் திரளாக அஞ்சலி செலுத்தினர். பிபின் ராவத் படத்துக்கு ராணுவ பயிற்சி கல்லூரி துணை கமாண்டன்ட் ரியர் அட்மிரல் புருவீர் தாஸ், பிரிகேடியர் அனுராக் பரத்வாஜ் ஆகியோர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். விபத்தின் போது மீட்புப் பணிக்கு உதவிய மக்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது.